Hi, hello everyone. Welcome back to our channel RKTravelogs. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பிளேஸ் மூலக்கோனா வாட்டர்ஃபால்ஸ் நியர் புத்தூர், ஆந்திர பிரதேஷ். லாஸ்ட் நம்ம அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் கைலாஷ்கோனா வாட்டர்ஃபால்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு கார்ட்ல டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். கைலாஷ்கோனா வாட்டர்ஃபால்ஸ் அண்ட் மூலக்கோனா வாட்டர்ஃபால்ஸ் ரெண்டுமே ஆந்திர பிரதேஷில் புத்தூர் பக்கத்தில் தான் இருக்குது. கைலாஷ்கோனா வாட்டர்ஃபால்ஸ்லேருந்து மூலக்கோனா ஜஸ்ட் 45 மினிட்ஸ் ட்ராவல் தான். ஸோ நீங்கள் ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா ரெண்டு ஃபால்ஸுமே ஒரே நாளில் பார்த்துடலாம். மூலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 100 கிலோமீட்டர்ஸ் தான் ஃப்ரம் சென்னை. இந்த இடத்துக்கான கூகுள் மேப் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம புத்தூர் தாண்டி ஹைவேஸில் போயிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல தான் நம்ம ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்ததுக்கப்புறமா வில்லேஜ் ரோடில் ட்ராவல் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடிங் வரும். அங்கே நம்ம போகும்போது சுற்றி இருக்க மலைகள் அப்படியே பார்த்துட்டு ரசிச்சுட்டே போகலாம். ஆஃப்டர் சம்டைம்ஸ் வாட்டர் வந்து ஒரு இடத்துல ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும். அந்த இடத்த நம்ம இப்போ கிராஸ் பண்ணி போகணும். ஃபைனலி மூலக்கோனாவோட பார்க்கிங் ஏரியாவை நம்ம ரீச் பண்ணிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம காரை பார்க் பண்ணிடலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பைக்கும் பார்க் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்லாம் ஃப்ரீ தான். நாம் இப்போ போனது வீக் டேஸ், ஸோ அங்கே க்ரௌடு இல்லை. பட் வீக்கெண்ட்ஸில் நிறைய பேர் விசிட் பண்ணுவாங்க. பார்க்கிங் ஏரியாவிலேருந்து அரௌண்ட் 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஃபால்ஸை ரீச் பண்ணிடலாம். ஸோ மூலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்ட் பிளேஸ் ஃபார் ஆல் தி ஃபேமிலி மெம்பர்ஸ். கைலாஷ்கோனா வாட்டர் ஃபால்ஸ் அண்ட் மூலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியாவிலேருந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஃபேமிலி மெம்பர்ஸ் விசிட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறமா ஒரு டெம்பிள் அண்ட் ஒரு ஸ்மால் ஸ்விம்மிங் ஏரியா இருக்கும். அங்கே வந்து வாட்டர் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்குது அண்ட் ஆழம் கம்மி தான். வாங்க இப்போ அந்த வாட்டரில் நம்ம கொஞ்சம் ஸ்விம்மிங் பண்ணலாம். அங்கேருந்து டுவர்ட்ஸ் ரைட் சைட் 2 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மெயின் வாட்டர் ஃபால்ஸை ரீச் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். இந்த ஃபால்ஸ் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஆழம் அதிகமாக இருக்கும். நம்ம போனப்போ வாட்டர் ஃப்ளோ அங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த மாதம் நல்லா மழை பெஞ்சதுக்கப்புறமா நீங்கள் விசிட் பண்ணுங்கள், அப்போ தான் அங்கே வாட்டர் ஃப்ளோ ஃபால்ஸில் அதிகமாக இருக்கும். என்ட்ரன்ஸில் நம்ம பார்த்த ஸ்விம்மிங் பூலில் மெயின் ஃபால்ஸ்லேருந்து வர வாட்டர் அப்படியே ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். அதனால தான் அங்கே வாட்டர் வந்து கிளியராக இருக்குது. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஃபியூ மோர் வாட்டர் ஃப்ளோ ஏரியாஸுமே நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட கண்டிப்பாக மூலக்கோனா விசிட் பண்ணி பாருங்க. ஹோப் யூ என்ஜாய் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் RK Travelogs இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் டிராவலாக் வீடியோவில் பார்க்கலாம். Until then, டாடா, பை பை அண்ட் டேக் கேர்.